ஹலோ பாய், ஹலோ பாய். தலைவா தலைவா தலைவா. அவன் வீட்டுல இருந்துட்டு மைக்லாம் பண்ணி பேசுறேன். ஏன் வீட்ல இருந்தா மைக் பண்ணக்கூடாதா? கத்துறது ஊட்ட விட்டு வெளியெல்லாம் கேட்கும். Awesome. மாபே உனக்கு I got 3 வேணுமா 6 supplies. வேணுமா? எனக்கு எது ஈஸியா இருக்குமோ அதை வச்சுக்கிட்டு மத்த எனக்கு ரெண்டுமே ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க 3 போட்டுருங்க. बाबा से दे निकला menos. பிச்சு கேட்டுச்சா? अरे जाइश नहीं ये बचा அவன் அவனை விட்டு பொறிச்செடுத்துட்டு இருக்கான். பாட்டு ஆடிக்கிறாங்க. ஐயோ ஒண்ணு கூட பிளேயர் இல்லை அதுல. भाग से चल लो भैया कहीं भेजे कौन जगह? ये Marked a location. ये திருடி புட்டான். நானும் reflex எல்லாம் போட்டேன். இல்ல ப்ரோ, நான் ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் போட்டேன் ப்ரோ. अरे ஆனா வீணாகி விட்டது. பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் டிராப் விழுந்துச்சு? எங்க விழுந்துச்சு? ஆட போறதே 2 நாளோ 3 நாளோ. யாரு பாட் அடிச்சா என்ன ப்ரோ என்ன சொல்ற? நீ அப்படி ரெண்டரை அதுக்கு வருமோ? முன்னாடி பாருங்க, தூக்கி போடுறீங்க. டிராப் எங்க ஏதோ குட்ஸ் பேக்ல குச்சி இல்ல, இந்த மால்டோ தூக்கி போட்டா ரொம்ப 2 இனிமையா இருக்காமா? ஜோன் வச்சு விളിக்கிறேன்டா. வெயிட் பண்ணு ப்ரோ, நான் பேர் அதான் எக்ஸ்போஸ் ஆகிறான். இங்க இருந்துடா பாட் அடிக்கிறீங்க. 10 பாட் அடிச்சிட்டாங்க ப்ரோ. தோட सामने मैंने करते ये तो सुपर बस है
ப்ரோ எல்லாம் பாட்டா பாட் லாபியா ப்ரோ? எனக்கு டவுட்டாவே இருக்கு ப்ரோ. பாரு ப்ரோ, பேரானா பாரு ப்ரோ. நீ தான் ஸ்மோக் போட்டியா? நான் ஏய் அங்கிட்டு பேர்ல வா, அங்கிட்டு பேர்ல இந்த இடம் வேணாம். ரொட்டேட் பண்ணா அடிப்பான். அடிச்சுதான் வா ப்ரோ. जाओ और मैं जाओ எங்க இருக்கான் பாத்துட்டியா? Watch out! इधर क्या है कैसे लगे ஒருத்தன் தானே. चल ஓகே இருப்பியா? பரவாயில்ல. ரெண்டு பேரும் ஒரே ஸ்குவாட். ये बड़ा कौन तो एजेंट ये बड़ा गाड़ी क्यों उठते सकते हैं? आमू भाबছিলাম শালা মনে হয় এই শালা সামনে পড়ে গেল Please recall me. भाई जोन में जाओ ब्रो नंबर 2 Enemies ahead. Don't give எனிமே up. இருக்கான். போச்சுடா. கீழே காலி ப்ரோ. अरे जोन में आवाज कर दे भाग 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 முடிஞ்சுதா? ரைட். बड़ा का करने वाले तो शो हो इस तो ये बनाऊंगा बेटा रात बस भी नहीं ना Marked a location. बैंडेज बैंडेज मेरे वास्ते हो गए ना और क्या ஓடுறா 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 ஓடு என்ன எப்படியாச்சும் தூக்கிட்டு போயிடுவோமே. ப்ரோ. ஹீல் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல ப்ரோ. ஹீல் பண்ணாம मेरे போறனா सामने இப்படிதான் ப்ரோ. பார்க்கவே இல்லை ப்ரோ. ப்ரோ அடுத்த சொல் கஷ்டம் ப்ரோ. வாய்ப்பே இல்லை. ये हेलो केस टका का அடுத்த சொல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாரு. சரி ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்களை ரீகால் பண்ண போய் நம்ம மாட்டிட்டோம் பாரு ப்ரோ. I got supplies. மேட்சை முடிச்சிட்டோம் போச்சுன்னு. Awesome. We're the best. Victory.